இப்போ ப்ரெஸ் பட்டன் எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு நான் காமிச்சு கொடுக்க போகிறேன். இந்த பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரில் ப்ளவுஸ் வந்து அந்த பிரேசியர் வந்து வெளில தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த பட்டன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்படி 2 இதாக இருக்கும் இந்த பட்டன்ஸு. இது ரெண்டையுமே நான் எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு காமிச்சு கொடுக்க போகிறேன். இப்போ இது மாதிரி த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்படி நாட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த ஃபஸ்ட்டு இந்த இது இங்கே பாருங்கள், இப்படி எந்த இடத்துல நமக்கு தேவையோ அந்த இடத்துல இப்படி வச்சுட்டு இது வந்து இப்போ நாட் போட்ட வச்சு இப்படி அடியிலேருந்து கொடுங்க. இந்த எல்லாத்துக்குமே நான் அந்த விரல் ப்ரெஸ்ஸிங் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இது அதே மாதிரி அந்த ஹூக் தைச்ச மாதிரியே தான். இதையும் ஒரு 3 டைம்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வளையத்துக்குள்ளார அந்த ஒரு ஹோல்குள்ளார இதில் பார்த்திங்கன்னா 4 ஹோல் இருக்கும். 1 2 3 4 இது 4 ஹோலையும் சுற்றி தைக்கணும். இப்போ நான் அது ஒரு 2 டைம்ஸ் பண்ணியிருக்கேன். 3 டைம்ஸ் கூட பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். அதனால் 2 டைம்ஸ் 2 or 3 டைம்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இங்கே அடியிலே தான் ஏன்னா அந்த ஹோலில் தான் நான் விட்டு ஒவ்வொரு இந்த துணி எடுக்கிறது எப்படின்னா இங்கே பாருங்கள், இப்படி காமிச்சு ஒரு ட்ராப் தான் எடுக்கணும். நீங்கள் நிறைய இவ்வளோ பெருசெல்லாம் இந்த துணியில் துணி நிற்கிது பாருங்கள், நீடில் இவ்வளோ பெருசெல்லாம் எடுக்கக்கூடாது. இந்த நீடில் எடுக்கிறது இவ்வளோ தான் எடுக்கணும். இந்த ட்ராப் தெரியுது பாருங்கள், இவ்வளோ தான் எடுக்கணும். இப்போ இது த்ரெட் கட் ஆயிடுச்சு. அப்படியே நான் நாட் போட்டுக்கிறேன். இப்போ இந்த ஹோல்குள்ளார கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ 1 2 3 பண்ணிட்டேன். இப்போ இன்னொன்று பண்ண போகிறேன். இப்போ முடிச்சிட்டேன் நான். இப்போ அதே இடத்துல அந்த போர்ஷன்லேயே அப்படின்னு ஊசியை அடியில் குத்திட்டு இது வந்து ராங் சைடு, ட்ரெஸ்ஸோட ராங் சைடு இப்படி மறுபடியும் ஒரு தடவை இப்படி குத்திட்டு டைட் பண்ணுறது எப்போவுமே அப்படி தான், இப்படி போட்டு டைட் பண்ணி விட்டுருணும். பண்ணிவிட்டு மறுபடியும் இதே இடத்துல இப்படி லேசாக குத்திட்டு எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், டைட் ஆயிரும் உங்களுக்கு. இப்போ இந்த பட்டன் நின்றுக்குச்சு உங்களுக்கு. இப்போ அடுத்தது இதுவும் அதே தான், சேம் மெத்தட் தான். அதே மாதிரி தான் 4 இடத்துலையும் தைக்கணும், 4 ஹோல்லையும். இது டபுள் த்ரெட்டாக எடுத்துங்க, சிங்கிள் த்ரெட்டு வேண்டாம். டபுள் த்ரெட்டாக எடுத்தால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ 4 ஹோல்லையுமே நான் தைச்சிட்டேன். இப்போ அதே இதில் அடியில் குத்திட்டு முடிச்சிட வேண்டியதுதான். சும்மா இதை ஒரு 1 2 3 டைம்ஸ் இது வந்து டைட்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இப்படி இழுத்திங்கன்னா இது நாட் மாதிரி விழுந்துடும். இந்த இடத்துல ஒரு ட்ராப், இந்த ட்ராப் நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் எடுக்கணும், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. வந்துட்டு கட் பண்ணிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்படி வந்துடுச்சு. இப்போ இது பண்ணிங்கன்னா இது இப்படி டச் ஆகிக்கும் உங்களுக்கு. எடுக்கிறதுனா இப்படி எடுக்கிறது. இதுதான் ப்ரெஸ் பட்டன் தைக்கிற மாதிரி.